புறநதியில் இருந்து வரலாம் அல்லது உள்நிலை பாதிப்புகளை வேட்டையாடுகிறது என்பதை வலியுறுத்துகிறது. வசனம் டிவி ஸ்பாஸ். நிழல்கள் நீண்டு இரவு ஆழமாகிறது. பழைய சுவர்கள் வைத்திருக்கும் ரகசியங்கள். ஒரு குளிர் காற்று வீசுகிறது. ஒரு தொலை தூர பெருமூச்சு நீங்கள் நெருங்கும் போது எச்சரிக்கை கிசு கிசுக்கிறது. எச்சரிக்கை கிசு கிசுக்கிறது. யாரும் இருக்கக்கூடாத இடத்தில் ஒரு குளிர்ச்சியான இருப்பு உனக்காக மட்டுமே. இருளை பின்தொடராதே, அது உன் பெயரை அழைக்கிறது. ஒரு பேய் சுடரில் ஒளிரும் மெழுகுவர்த்தி. சத்தமிடும் கடவுள் ஒரு கிசுகிசுக்கப்பட்ட வேண்டுகோள். அப்பா என்ன இருக்கிறது நீங்கள் பார்க்க துணிகிறா? ஆர்வம் ஒரு அபாயகரமான ஈர்ப்பு. ஒவ்வொரு புனித சட்டத்தையும் துடைத்தல். ஒரு படி நெருங்கி புளியை இழந்து ஒரு கதை கிசு கிசுத்தது. இருண்ட மற்றும் குளிர். இருளை பின்தொடராதே, விலகிச் செல்லுங்கள். அதன் போக்குகள் உங்களை தங்க வைக்கும். அது பகுத்தறிவை பிடித்துக் கொள்கிறது. அமைதியை கடிக்கிறது. ஒரு பேய் மெல்லிசை அது விடுவிக்காது. ஒவ்வொரு நிழலும் ஒரு பயத்தை மறைக்கிறது. முடிவற்ற இரவில் உங்களை நீங்களே தொலைத்து விடுங்கள். இருளை துரத்தாதீர்கள், மந்திரத்தை உடைத்து விடுங்கள். இந்த உயிருள்ள நரகத்தின் ஆழத்திலிருந்து தப்பிக்கவும். வசனம் டிவி ஸ்பாஸ். காற்றோட்டத்துடன் கண்ணாடிகள் பிரகாசிக்கின்றன. கனவுகளை பிரதிபலிக்கின்றன. எல்லா இடங்களிலும் ஒரு வெறித்தனமான துடிப்பு. ஒரு துடிக்கும் மனம். தப்பிக்க வழி இல்லை, மறைக்க எங்கும் இல்லை. காற்று கனமாக பயத்தால் நடத்தியாக வளர்க்கிறது. உங்கள் தலையில் குரல்கள் அலறுகின்றன. இருளை துரத்தாதீர்கள், அது உங்களை இறுக்கமாக பிடிக்கும். வண்ணத்தை திருடுவது, ஒளியை திருடுவது. உண்மை வெளிப்படுத்தப்பட்டது. ஒரு குளிர்ச்சியான காட்சி. உள் இரவில் பிறந்த இந்த திகில். இருள் வெளியே மட்டுமல்ல, உங்கள் சொந்திருந்த எண்ணங்கள் வசிக்கும் இடமாகும். ஒரு உண்மையான சம்பவம். ஒரு குளிர்ச்சியான பயம். நீங்கள் தேடுவது எப்போதும் அருகில் இருக்கும் போது. இருளை துரத்தாதீர்கள், விலகிச் செல்லுங்கள். அதன் போக்குகள் உங்களை தங்க வைக்கும். அது பகுத்தறிவை நகத்தால் கடிக்கிறது. அமைதியை கடிக்கிறது. ஒரு பேய் மெல்லிசை அது விடுவிக்காது. ஒவ்வொரு நிழலும் ஒரு பயத்தை மறைக்கிறது. முடிவற்ற இரவில் உங்களை இழந்து விடுங்கள். விததப படிப்பளிப்பு மாற்றம் என்ற கருத்து ஒருவரின் உண்மையான அடையாளத்தை இழப்பதை குறிக்கிறது. ஆழமான அழைப்பு, அமைதிகரமானது. ஒரு நசுக்கும் சுமை மிக நீண்டு செல்லும் போது உங்கள் விதியை மூடுகிறது. மறக்கப்பட்ட கிசுகிசுக்கள் பூக்கத் தொடங்குகின்றன. உங்கள் அறையின் ஒவ்வொரு மூலையையும் நிரப்புகின்றன. ஒரு பழக்கமான குழி, ஒரு காதலனின் கிண்டல் மறக்கப்பட்ட இருந்தெடுதலையை உறுதியளிக்கிறது. இருளை தொடராதே, அது ஒளியை பிரதிபலிக்கிறது. இரவில் உங்களை ஆழமாக ஈர்க்கிறது. நல்லறிவு சிதைகிறது. ஒரு உடைய கூடிய நூல். காணப்படாத கண்கள்
வானமே நோக்கி பார்க்கும் போது உங்களுக்காக மட்டும் ஒரு மெல்லிசை இசைக்கிறது. அறியப்படாத ஆழத்தில் இருந்து ஒரு நிறமலை தொலைபேசியில் உங்கள் சொந்த பிரதிபலிப்பு மாறத் தொடங்குகிறது. ஒரு திகிலூட்டும் சிதைந்த பரிசு கோரஸ் எச்சரிக்கை மீண்டும் வலியுறுத்தப்பட்டது. இருளை தொடராதே, விலகிச் செல்லாதே, அதன் முனைகள் உங்களை தங்க வைக்கும் முன் அது பகுத்தறிவை பற்றி கொள்கிறது, அமைதியை கணிக்கிறது. விடுவிக்காத ஒரு பெய்நெல் இசை ஒவ்வொரு நிழலும் ஒரு பயத்தை மறைக்கிறது. முடிவற்ற இரவில் உங்களை நீங்களே இழந்து விடுங்கள். இருளை துரத்தாதீர்கள், மந்திரத்தை உடைக்கவும் இந்த உயிருள்ள நரகத்தின் ஆழத்தில் இருந்து தப்பிக்கவும். குளிர்ச்சி அடைகிறது, நுரையீரல் எதிர்ப்பு தெரிவிக்கிறது, ஒரு மறைக்கப்பட்ட பயம் சோதிக்கப்படுகிறது. உங்கள் பலவீனம், ஒவ்வொரு சந்தேகமும் உண்மைகளை பிரித்து அலறவும் கத்தவும் தெரியும். கண்ணாடி விரிசல் மாயை இனத்தம் கசிகிறது, நயவஞ்சகமான விஷ விதைகளை விதைக்கிறது. இருளை துரத்தாதீர்கள், அது பயத்தை உண்கிறது. தொலை தூரத்தை பயங்கரமாக அருகில் கொண்டு வருகிறது. பாலம் திரும்ப முடியாத புள்ளி ஒரு மங்களாக உள்ளது, தேவி மெல்லியதாக உள்ளது. வெளிப்புறத்திற்கும் உள்ளே உள்ளதற்கும் இடையில் நீங்கள் அதன் சுவாசத்தை ஒரு குளிர்ச்சியான கருணையை உணர்கிறீர்கள். காலம் அவிந்து இடத்தை இழக்கும் போது கதையின் எச்சரிக்கை இப்போது மிகவும் தெளிவாக உள்ளது. உண்மையான திகில் இங்கேயே வாழ்கிறது. விலகிச் செல்லாத முனைகள் உன்னை தங்க வைக்கும் முன் அது பகுத்தறிவை நசுக்குகிறது, அமைதியை கடிக்கிறது. ஒரு பேய் மெல்லிசை அது விடுவிக்காது, ஒவ்வொரு நிழலும் குறிப்பயத்தை மறைக்கிறது. முடிவற்ற இரவில் உன்னை இழந்துவிடு. இருளை தொடராதே, மந்திரத்தை உடைத்துவிடு. இந்த வாழும் நரகத்தின் ஆழத்தில் இருந்து தப்பிக்கோ. அது இப்போது உனக்குள் இருக்கிறது, அது உனக்குள் இருக்கிறது. கிசுகிசுக்கள் நீடிக்கின்றன, நீ என்ன செய்வாய்? கிசுகிசுக்கள் நீடிக்கின்றன, நீ என்ன செய்வாய்? உண்மையான அடையாளத்தை இழப்பதை குறிக்கிறது. நுகரப்படுகிறது, மேலும் இருள் மட்டுமே உண்மை. வசனம் பாய்ச்சிருக்கிற அரவணைப்பு, இப்போது நிழல்கள் அவை தோலை போல உணர்கின்றன. உள்ளிருந்து ஒரு குளிர்ச்சியான அரவணைப்பு, ஒளி மட்டுமல்ல எதிரொலிகள் இப்போது எல்லா இடங்களிலும் கிசுகிசுக்கின்றன. ஆனால் குரல்கள் உன் சொந்த பிரதிபலிப்பு வழிதவறி சென்றது. பகலின் மறையும் ஒளியில் தொலைந்து போனாய், இருளை பின்தொடர்ந்தாய், அதை பற்றி கொள்ள அனுமதித்தாய். ஒரு குளிர்ச்சியான கதை என்று சொல்லப்பட்டது. முந்தைய கோரத்தை ஏற்றுக்கொள்ளுத சரணடைதல். பயம் போய்விட்டது, அமைதியா மாற்றப்பட்டது. ஒரு குளிர்ச்சியான அமைதி, ஒரு அமைதியான தைலம். எந்த போராட்டமும் இல்லை, வெற்றி பெறுவதற்கான போராட்டமும் இல்லை. உண்மையான திகில் குடியேறும் போது வெளியே உலகம். ஒரு தொலை தூர ஓசை உன் புதிய யதார்த்த மாறிவிட்டது. இருளை பின்பறந்தாய், நீ திரும்ப மாட்டாய். இப்போது அதன் போக்குகள் என்றென்றும் எரிகின்றன. அது பகுத்தறிவை விழுங்கியது, உங்கள் அமைதியை விழுங்கியது. ஒரு பேய் மெல்லிசை விடுதலை இல்லாமல் ஒவ்வொரு நிழலும் இப்போது உன் வழிகாட்டி. என்றென்றும் தொலைந்து போனாய், மறைக்க எதுவும் இல்லை, நீ இருளை பின்தொடர்ந்தாய். மந்திரம் போடப்பட்டது, உன் ஆன்மா என்றென்றும் நிலைத்திருக்கும்.
அந்த இடத்தில் மற்றவர்கள் நடக்கிறார்கள். நீங்கள் கடவுள் எடுத்த பாதையை அறியாமல் கைவிடப்பட்ட முறையில் தேர்ந்தெடுத்தது ஒரு மௌன வேண்டுகோள். ஒரு காலத்தில் வெறுமனே இருந்த வாழ்க்கைக்காக துணிச்சலானவர்களுக்கு எதிரொலிகள் நீடிக்கின்றன. ஒரு எச்சரிக்கை கிசுகிசுத்தது பழைய காற்றில். பாவத்தின் மரபு உண்மையான சம்பவம் இப்போது ஒரு சிரிக்க வைக்கும் கதை. என்ன நடக்கும் என்பதற்கான சான்று பயத்தை விட அதிகமாக இருக்கும் போது இருந்த ஆசைகள் உங்கள் தாயை நிரப்புகின்றன. தொடரோ ஒரு வரியிலும் எச்சரித்தது, ஆனால் சிலர் அச்சுறுத்தும் அடையாளத்தை புறக்கணிக்கிறார்கள். நீங்கள் இருளை பின்தொடர்ந்தீர்கள், நீங்கள் திரும்ப மாட்டீர்கள். இப்போது அதன் போக்குகள் என்றென்றும் எரிகின்றன. அது பகுத்தறிவை விழுங்கியது, உங்கள் அமைதியை விழுங்கியது. ஒரு பேய்கள் இசை விடுதலை இல்லாமல் ஒவ்வொரு நிழலும் இப்போது உங்கள் வழிகாட்டி என்றென்றும் தொலைந்து போனது. மறைக்க எதுவும் இல்லை, நீங்கள் இருளை பின்தொடர்ந்தீர்கள். மந்திரம் போடப்பட்டது, உங்கள் ஆன்மா பிணைக்கப்பட்டுள்ளது. என்றென்றும் நிலைத்திருக்கும் அவக்ரோதி என